ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் முத்துரை. நீங்க பார்த்துட்டு இருக்குது ஆலியான் அப்டேட் சேனல். நம்ம நீங்க பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா ஒரு ப்ளூடூத் ஹெட்செட். இந்த ஹெட்செட் வந்து அன்பாக்சிங் அண்ட் ஃபுல் ரிவ்யூ. இது நான் ஆர்டர் பண்ணி நேற்றே வந்துருச்சு. நான் ஃபுல்லா செக் பண்ணிட்டேன், அது காலையிலே செக் பண்ணிட்டேன். இந்த காலையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஹெட்செட் வந்து எப்படி இருக்குது, நீங்க வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே தெரியுற சோப்புக்குள்ள சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பண்ணி கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. அப்படின்னா தான் இந்த வீடியோ வந்து இந்த ப்ளூடூத் ஹெட்செட் நீங்க வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க இந்த பதிவு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பேடிஎம் மால்லேருந்து வந்தது. இந்த பாக்ஸ் ஆல்ரெடி நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இது வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி உள்ளே எப்படி பார்க்கலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் ஹெட்செட்னு சொல்லி இதில் போட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கீழே வந்து ப்ளூடூத் 4.1 வெர்ஷனில் இது ரன் ஆகுது. பின்னாடி வந்து ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பேட்ரி அந்த மாதிரி ஒவ்வொரு சிலது எவ்வளோ நேரம் மணி இது வாட்சிங் டைம் எவ்வளோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பேட்ரி பார்த்தீங்க அப்படின்னா 80 mAh பேட்ரி கொடுத்துருக்காங்க. இது 30 நிமிஷம் சார்ஜ் ஆகும். 3 மணி நேரத்தில் 4 மணி நேரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பட்டு நான் யூஸ் பண்ணி பார்த்த வரைக்குமே இது ஒரு 1.5 மணி நேரம் 1.25 மணி நேரம் வருது. அதுக்கு மேலே ஹையஸ்ட் வந்ததில்லை. ஃபுல்லாக நம்ம சவுண்ட் வால்யூம் வச்சு கேட்டோம் அப்படின்னா 1.5 மணி நேரம் வருது. அதுவே நம்ம மீடியமாக வச்சு கேட்டோம் சவுண்ட் அப்படின்னா 2 மணி நேரம் வருது. கன்ஃபார்மாக இது 2 மணி நேரம் வருது. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 4.1 ரன் ஆகுது. ஏன்னா நம்ம மொபைல்லாம் 4.2 இருக்குது. இதில் வந்து 4.1. உள்ளே வந்து எந்த ஒரு சேஃப்டியுமே இல்லாமல் இப்படி தான் உள்ள ஹெட்செட் போட்டு வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இது உள்ளே அப்படி போட்டு வச்சுருக்காங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ப்ளூடூத் ஹெட்செட். நான் வந்து ஒயிட் கலர் ஆர்டர் பண்ணியிருக்கேன். பிளாக் அண்ட் ஒயிட் 2 கலரில் இருக்குது. நான் வந்துட்டு ஒயிட் கலரில் ஆர்டர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரில் வாங்கிக்கோங்க. இது வந்து ஹெட்செட் வந்து ஐஃபோன் மாடலில் கொடுத்துருக்காங்க. என்னோடய கேமரா வந்து கரெக்டாக ஃபோக்கஸ் ஆகிட்டு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், தப்பாக நினச்சிக்காதீங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒன்று வந்துட்டு வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறது, இன்னொன்று வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுறது. சென்டரில் பட்டன் அப்படியே அமைக்க பிடிச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆன் ஆகும். அதே இதில் அப்படியே அமைக்க பிடிச்சிருக்கல 2 இண்டிகேட் ஆகும். அதாவது ரெட் அண்ட் ப்ளூ அப்படி இண்டிகேட் ஆச்சுன்னா ப்ளூடூத்துக்கு தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். நமக்கு மொபைலில் ப்ளூடூத்தை நீங்கள் ஆன் பண்ணிட்டு இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதில் ஆன் பண்ணுறேன். இப்போ இதில் ஆன் பண்ணிட்டு வந்தீங்களா, இப்போ வந்துட்டு என்னோடய மொபைலில் வந்துட்டு நான் ப்ளூடூத் ஆன் பண்ணி இதில் எப்படி பேர் பண்ணுறேன்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ளூடூத் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணி செட்டிங்ஸுக்குள்ளே போய்ட்டு ரீஃப்ரெஷ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதில் ரீஃப்ரெஷ் பண்ணால் ஒரு 2 செகண்டில் லோட் ஆகும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா S6ன்னு சொல்லி நேம் வருதுங்களா, அதான் அதோடைய நேமு. ஃபஸ்ட்டு பேரிங் கொடுத்துங்க. பேரிங் கொடுத்தா கனெக்டர்னு சொல்லி விழுந்துருச்சு அப்படின்னா அதில் வந்துட்டு கேமரா ஏதாவது இதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்துட்டு ரெட் அண்ட் ப்ளூவில் இருந்துச்சு. ப்ளூ கலர் மட்டும் இண்டிகேட் ஆகும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் வந்து நான் ஏதாவது சாங் ப்ளே பண்ணுறேன், எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம ப்ளே பண்ணலாம். சவுண்டு கேட்குங்களா? நான் ஹெட்செட் வந்துட்டு மைக் பக்கத்தில் வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சவுண்ட் குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு மீடியமாக தான் இருக்குது. அதாவது நீங்கள் நார்மலாக வச்சு பாட்டு கேட்பீங்க அப்படின்னா இந்த ஹெட்செட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சவுண்ட் குவாலிட்டி வந்து ஓரளவு மீடியமாக தான் இருக்குது. மீடியம்னா நம்ம பேசுகிறோம் அந்தளவு எதிர்பார்க்க முடியாது. நார்மலாக ஒரு வாய்ஸ், அதாவது நம்ம 100 ஹெட்செட்டில் அப்படி இருக்கும். அதே மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட நான் ஒருத்தப்பொருள்னு சொல்லலாம் 136 ரூபாய்க்கு ப்ளூடூத்தில் கொடுக்காங்க. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் சார்ஜ் நிற்கி அந்த ஹெட்செட்டில் வந்துட்டு நான் யூஸ் பண்ண பார்த்த வரைக்கும் அதுக்கு ஒரு 3.5 ஸ்டார் கொடுப்பேன் சவுண்ட் குவாலிட்டியை பொறுத்தவரை. மற்றபடி அதில் கால் குவாலிட்டி எல்லாமே நான் பேசி பார்த்துறேன், எல்லாமே நல்லா தான் இருக்குது. நெக்ஸ்ட் பண்ணுறதுக்கு, ப்ரீவியஸ் பண்ணுறதுக்கு, அதுபோக வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, டிக்ரீஸ் பண்ணுறது எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹெட்செட் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்ல வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படிலாம் நீங்கள் பேடிஎம் மாலில் போயிட்டு ப்ளூடூத் ஹெட்செட் சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அதிலே உங்களுக்கு முதல் ஹெட்செட்டாக வரும். இது வந்து ஒயிட் அண்ட் பிளாக், இந்த 2 கலர் இருக்குது. நான் வந்து சரி ஒயிட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒயிட் வாங்கியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.